அதிகமாக நேசிக்கிற பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த கால வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். கடந்த வாரம் முழுவதும் நீங்கள் பாதுகாத்து இந்த வாரத்தில் இருந்த நாளிலே உண்மை துதிக்கும்படியாக உங்கள் சமூகத்தில் எங்களை கொண்டது அப்படினால் உண்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உண்மை ஆராதிக்கும்படியாக நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். இந்த ஆராதனை அதிகமாக ஆசீர்வதிப்பதாக, ஆராதனையிலே நீர் அசைவாடுவீராக. ஆராதனையிலே ஆண்டவர் நாங்கள் பரிசுத்தத்தோடு ஆராதிக்க, பயபக்தியோடு ஆராதிக்க, ஆவியில் நிறைந்த உண்மையோடு ஆராதிக்க எங்களுக்கு கிருபை தாரும். ஒவ்வொரு பகுதிகளையும் ஆசீர்வதியும். பாடல் பகுதிகளை ஆசீர்வதிப்பதாக, ஆண்டவரை துதிப்பகுதியை ஆசீர்வதிப்பதாக, இருக்கிற விண்ணப்பங்களை அங்கீகரிப்பதாக, வாசிக்கிற வசனங்களை ஆசீர்வதிப்பதாக, சாட்சி பகுதியை ஆசீர்வதிப்பதாக, ஆண்டவரை காணிக்கை பகுதியை ஆசீர்வதிப்பதாக, செய்தி வேலையை ஆசீர்வதிப்பதாக. இந்த வேத வசனங்களை நாங்கள் தியானிக்கும் போது எங்களோடு பேசும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவருக்கு தேவையான பரலோக மன்னாவை தரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆராதனை நேரத்தில் நாங்கள் ஒவ்வொருவருடைய பிரச்சனத்தை உணர்ந்து கொள்ள, மகிமையை பார்க்க, உடைய வல்லமை பெற்றுக்கொள்ள, விடுதலை சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவரே உடைய புதிய கிருபையினால் நாங்கள் ஒவ்வொருவரும் நிரப்பப்பட எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த ஆராதனை வேளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமாகட்டும், எங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாகட்டும். ஆண்டவரே, ஆன்லைன் மூலமாக இந்த ஆராதனை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த ஆராதனை வேளை ஆசீர்வாதமான நேரமாய் மாறட்டப்பா. எல்லாவற்றின் மூலமாக உடைய நாம மாத்திரம் உயர்த்தப்படுவதாக. எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எங்கள் தேசம் அங்கு நடக்கிற எல்லா ஆராதனைகளிலும் உம்முடைய மகிமை வெளிப்படட்டும். நீர் ஒவ்வொரு பகுதிகளிலும் ஆளுகை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். பிரைஸ் தி லார்ட். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நாம் தொடர்ந்து சில பாடல்களை பாடி ஆண்டவரை ஆராதிப்போம். நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே என்ற பாடலை பாடி ஆண்டவரை நாம் துதிப்போம். ஆண்டவருடைய ஒவ்வொரு கிரியைகளுக்காக, அவருடைய செயல்களுக்காக உள்ளத்தின் ஆழ்த்திருந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பாடி ஆண்டவரை நாம் ஆராதிப்போம். நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே, நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. மலர்களை படைத்தவரே நமஸ்காரமே, மலர்களை படைத்தவரே நமஸ்காரமே, மலைகளை உடைத்தவரே நமஸ்காரமே, மலைகளை உடைத்தவரே நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே, நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. புயல் காற்றை தடுத்தவரே நமஸ்காரமே, புயல் காற்றை தடுத்தவரே நமஸ்காரமே, போர்படை அமைத்தவரே நமஸ்காரமே, போர்படை அமைத்தவரே நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே, நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. எரிகோவை இடித்தவரே நமஸ்காரமே, எரிகோவை இடித்தவரே நமஸ்காரமே, எகிப்தை வென்றவரே நமஸ்காரமே, எகிப்தை வென்றவரே நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே, நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. வெற்றியை தருபவரே நமஸ்காரமே, வெற்றியை தருபவரே நமஸ்காரமே, பற்றியே எரிபவரே நமஸ்காரமே. ஆமென். பற்றியே எரிபவரே நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே, நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. எனக்குள்ளே இருப்பவரே நமஸ்காரமே, எனக்குள்ளே இருப்பவரே நமஸ்காரமே, யெகோவா தேவனே நமஸ்காரமே, யெகோவா தெய்வமே நமஸ்காரமே.
நமஸ்காரமே நமஸ்கார தேவனே நமஸ்காரமே குருடரை தொட்டவரே நமஸ்காரமே குருடரை தொட்டவரே நமஸ்காரமே வியாதியை நீக்கினீரே நமஸ்காரமே வியாதியை நீக்கினீரே நமஸ்காரமே நமஸ்கார தேவனே நமஸ்காரமே நமஸ்கார தேவனே நமஸ்காரமே அல்லேலூயா அல்லேலூயா. பாடுவேன் பரவசமாகுவேன் பரந்தோடும் மின்னலே என்ற பாடலை பாடி நம் ஆண்டவரை ஆராதிப்போம். ஆண்டவரை நாம் பாடி துதிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இன்னல்களும் போராட்டங்களும் எல்லா பிரச்சனைகளும் நம்மை விட்டு மாறி போகும். ஆகவே நம்பிக்கையோடு பாடி நாம் ஆண்டவரை ஆராதிப்போம். பரவசமாகவே பரந்தோடும் இன்னலே பாடுவே பரவசமாகுவேன் பரந்தோடும் இன்னலே அலையலையாய் துன்பம் சூழ்ந்து இலை கலங்கி ஆழ்த்துகையில் அலையலையாய் துன்பம் சூழ்ந்து இலை கலங்கி ஆழ்த்துகையில் அலைக்கடல் தடுத்து நடுவழி விடுத்து அலைக்கடல் தடுத்து நடுவழி விடுத்து நடத்திய சென்ற கர்த்தனை நடத்திய சென்ற கர்த்தனை பாடுவே பரந்தோடும் இன்னலே பாடுவே பரவசமாகுவே பரந்தோடும் எந்து மாறும் எந்த துயரம் மனமும் ஏங்குகையில் எந்து மாறும் எந்த துயரம் எந்த மனமும் ஏங்குகையில் மாறாவின் கசப்பை மதுரமுமாக்கி மாறாவின் கசப்பை மதுரமுமாக்கி மகிழ்வித்த மகிழ்வனையே மகிழ்வித்த மகிழ்வனையே பாடுவே பரவசமாகவே பரந்தோடும் இன்னலே பாடுவே பரவசமாகவே ஒன்றுமில்லா வெறுமை நிலையில் உதவுவாரற்று போகையில் ஒன்றுமில்லா வெறுமை நிலையில் உதவுவாரற்று போகையில் கண்மலை பிளந்து தண்ணீரை சுரந்து கண்மலை பிளந்து தண்ணீரை சுரந்து தாகம் தீர்த்த தயவை தாகம் தீர்த்த தயவை பாடுவே பரவசமாகவே இன்னலே பாடுவே பரவசமாகவே வனாந்திரமா வாழ்க்கை மாறி அட்டினி சஞ்சலம் நேர்கையில் வனாந்திரமாய் வாழ்க்கை மாறி அட்டினி
சஞ்சலம் நேர்கையில் வான மன்னவா ஞானமாய் போஷித்த வான மன்னவா ஞானமாய் போஷித்த காணாத மன்னா இயேசுவை காணாத மன்னா இயேசுவை பாடுவேன் பரவசமாகுவேன் பரந்தோடும் இன்னலே பாடுவேன் பரவசமாகுவேன் பரந்தோடும் இன்னலே. அல்லேலூயா அல்லேலூயா. இரட்டிப்பான நன்மைகள் தந்திட இயேசு வாக்களித்தாரே என்ற பாடலை நாம் பாடி ஆண்டவரை ஆராதிப்போம். ஆண்டவர் இரட்டிப்பான நன்மைகளை நமக்கு தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். சரீரப்பிரகாரமான வாழ்க்கையில் மாத்திரமல்ல, முக்கியமாக ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இரட்டிப்பான நன்மைகளை தந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். ஆகவே நாம் விசுவாசத்தோடு பாடி அவருடைய சமூகத்திலிருந்து இரட்டிப்பான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்வோம். நன்மைகள் தந்திட இயேசு வாக்களித்தாரே. இரட்டிப்பான நன்மைகள் தந்திட இயேசு வாக்களித்தாரே. மாறி மீட்பின் மாறி மழையே உன்னதத்தில் நின்று வந்திறங்குதே. மாறி மீட்பின் மாறி மழையே பலத்தின் மேலே மாபலனே புது பலன் நாம் பெற்றிட. பலத்தின் மேலே மாபலனே சால்வைதனை எலிசாடைந்தார் போல் சோர்வின்றி பலன் என்றும் நாடுவோம். எலிசாடைந்தார் போல் சோர்வின்றி பலன் என்றும் நாடுவோம். இரட்டிப்பான நன்மைகள் ஆமென். இரட்டிப்பான நன்மைகள் தந்திட இயேசு வாக்களித்தாரே. கிருபையின் மேல் கிருபை கர்த்தரிடம் நாம் பெற்றிட. ஆமென். கர்த்தரிடம் நாம் பெற்றிட ஸ்ரீகளுக்குள் மரியாள் பெற்ற பாக்கியம் சோத்திரம் பாடி என்றும் தேடுவோம். ஸ்ரீகளுக்குள் மரியாள் பெற்ற பாக்கியம் சோத்திரம் பாடி என்றும் தேடுவோம். இரட்டிப்பான நன்மைகள் ஆமென். இரட்டிப்பான நன்மைகள் தந்திட ஜெயத்தின் மேலே மாஜயமே ஜெயதொனியாய் பெற்றிட. ஜெயத்தின் மேலே மாஜயமே ஜெயதொனியாய் பெற்றிட. போர் முனையில் சிறு தாவீது போல போர் வீரராக என்றும் ஜெயிப்போம். போர் முனையில் சிறு தாவீது போல இரட்டிப்பான நன்மைகள். எல்லாரும் முழங்கால் போயிட்டு பாடி ஆண்டவரை ஆராதிப்போம். இரட்டிப்பான நன்மைகள் இயேசு வாக்களித்தாரே. நம்பிக்கையின் மேல் நம்பிக்கை நல் விசுவாசம் பெற்றிட. நம்பிக்கையின் மேல் நம்பிக்கை நல் விசுவாசம் பெற்றிட. ஆதி அப்போஸ்தலர் காலம்
இரட்டிப்பான நன்மைகள். ஆமென். இரட்டிப்பான நன்மைகள் தந்திட இயேசு வாக்களித்தாரே. பரிசுத்தம் மேல் பரிசுத்தம் பங்கமில்லாமல் பெற்றிட. பரிசுத்தம் மேல் பரிசுத்தம் பங்கமில்லாமல் நீதியின் சூரியன் இயேசுவுடனே நீதி அணிந்து என்றும் ஆளுவோம். நீதியின் சூரியன் இயேசுவுடனே நீதி அணிந்து என்றும் ஆளுவோம். இரட்டிப்பான நன்மைகள் தந்திட. ஆமென். இரட்டிப்பான நன்மைகள். ஆமென். இயேசு மகிமையின் மேல் மாமகிமை மறுரூபம் நாம் பெற்றிட. மகிமையின் மேல் மாமகிமை மறுரூபம் நாம் பெற்றிட. கன்னிமை நேரத்திலே பரந்தேகி கர்த்தருடன் நாம் என்றும் வாழுவோம். கன்னிமை நேரத்திலே பரந்தேகி கர்த்தருடன் நாம் என்றும் வாழுவோம். இரட்டிப்பான நன்மைகள். ஆமென். இரட்டிப்பான நன்மைகள் தந்திட இயேசு வாக்களித்தாரே. முன்மாறி நீர் பின்மாறி மழையே உன்னதத்தினின்று வந்திறங்குதே. முன்மாறி. ஆமென். பின்மாறி மழை எங்கள் மேலே பொழிய பண்ணுங்கப்பா. முன்மாறி நீர் பின்மாறி மழையே உன்னதத்தினின்று வந்திறங்குதே. முன்மாறி நீர் பின்மாறி மழையே உன்னதத்தினின்று. முன்மாறி நீர் பின்மாறி மழையே முன்மாறி நீர் பின்மாறி மழையே உன்னதத்தினின்று. பரிசுத்தம் பரிசுத்தம் அங்கமில்லாமல் பெற்றிட. ஆமென். ரிமகன சகனமா பெற்றிட. நீதியின் சூரியன் இயேசுவுடனே நீதி அணிந்து என்றும் வாழுவோம். நீதியின் சூரியன் இயேசுவுடனே நீதி அணிந்து. நீதியின் சூரியன் இயேசுவுடனே நீதி அணிந்து என்றும் வாழுவோம். ஆமென். இரட்டிப்பான நன்மைகள். ரிபபா சகனமா. ஆண்டவரே. ஆமென். இரட்டிப்பான நன்மைகள். கிருபையின் மேல் கிருபை நம்பிக்கையின் மேல் நம்பிக்கை. இரட்டிப்பான நன்மைகள். ஆமென். ஆமென். எல்லாரும் வாஞ்சியோடு பாடுவோம். பலத்தின் மேலே மாபலனே புது. ஆமென். புது பலத்தால் நாம் ஒவ்வொரு நிரப்பப்பட. பலத்தின் மேலே மாபலனே புது பல நாம் பெற்றிட. சால்வைதனை எலிசாடை தாக்கும் சோர்வின்றி பலன் என்றும் நாடுவோம். சால்வைதனை எலிசாடை தாக்கும் சோர்வின்றி பலன் என்றும் நாடுவோம். இரட்டிப்பான நன்மைகள். ஆமென். மகன சகன ரபகன. ஆமென். இரட்டிப்பான நன்மைகள். ஆமென். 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 வாக்களித்தாரே. முன்மாறி மேல் பின்மாறி மழையே உன்னதத்தினின்று வந்திறங்குதே. முன்மாறி மேல் பின். ஆமென். ஆமென். உன்னதத்தினின்று வந்திறங்குதே. முன்மாறி. அப்பா பலத்தின் மேலே பலனடைந்து. ஆமென். சீயோனுக்கு வருவார் என்று சொன்னது போல. ஆமென். பலத்தின் மேலே எங்களுக்கு பலனை தாங்க. ரிமகன சகனமா மாறி மகன சகனமா உன்னத பலத்தால் நிரப்புங்கப்பா. மாறி மாறி மழையே புது பலத்தால் நிரப்புங்க. ஆமென். மாறி மாறி மழையே கிருபையின் மேல் கிருபை கர்த்தரிடம் நாம் பெற்றிட. கிருபை
கிருபையின் மேல் கிருபை கர்த்தரிடம் நாம் பெற்றிட ஸ்ரீகளுக்குள் மரியாள் பெற்ற பாக்கியம் ஸ்தோத்திரம் பாடி என்றும் சேர்வோம். ஸ்ரீகளுக்குள் மரியாள் பெற்ற பாக்கியம் ஸ்தோத்திரம் பாடி. ஆமென். ஸ்ரீகளுக்குள் மரியாள் பெற்ற பாக்கியம். ஆமென். கிருபை மேல் கிருபை தாங்க. ஸ்ரீகளுக்குள் மரியாள் பெற்ற பாக்கியம் ஸ்தோத்திரம் பாடி என்றும் சேர்வோம். இரட்டிப்பான நன்மைகள் தந்திட இயேசு வாக்களித்தாரே. இரட்டிப்பான நன்மைகள் ரிமகன சகனமா ரிமகனமா இரட்டிப்பான நன்மைகள் தந்திட இரட்டிப்பான நன்மைகள் தந்திட இயேசு வாக்களித்தாரே. Hallelujah, amen. Hallelujah, hallelujah. Rabagana sagana. Surata makarandi nandiyappa. Amen, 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 amen. எல்லாரும் வாஞ்சையோடு ஆண்டவரை ஆராதிப்போம். வாஞ்சையோடு தேடின எலிசா தேவ வல்லமை இரட்டிப்பாய் பெற்றுக்கொண்டார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே எல்லாரும் வாஞ்சையோடு ஆண்டவரை ஆராதிப்போம். ஆமென், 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 ஆமென். எல்லாரும் ஆமென், ஆமென். எல்லாரும் ஒருமனமாய் அப்பா இரட்டிப்பான வல்லமையினால் நிரப்புங்க ஆண்டவரே. இரட்டிப்பான பலத்தினால் எங்களை நிரப்புங்கப்பா. இரட்டிப்பான கிருபையினால் ரபகன சகனமா இயேசுவே நாங்கள் ஆராதிக்கிறோம். இயேசு ராஜா நீ நல்லவர், நல்லவரே, நல்லவரே. ஹல்லேலூயா. தெய்வமே நீ நல்லவர். ஹல்லேலூயா. ரிபகன சகனமா ரிபிகனமா ரபகன சகன ரபகனமா. ஆண்டவரே ஆமென், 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 ஆமென். தேவ சமூகத்தில் வந்த வண்ணமா இல்லை, நாம் திரும்பி போகும்போது தேவ சமூகத்திலிருந்து அவருடைய வீட்டின் நன்மையினால் திருப்தியாக்கப்பட்டவர்கள் நாம் திரும்பி செல்ல வேண்டுமானால் நாம் வாஞ்சையோடு அவரை ஆராதிப்போம். ஆமென். வாஞ்சையுள்ள ஆத்துமாக்களை திருப்தியாக்குகிறவர், தாகமுள்ள மேல் தண்ணீரை ஊற்றுகிறவர். நாம் வாஞ்சியோடு தாகத்தோடு அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் நிச்சயமாய் நன்மையினால் நிரப்புகிறார். ஆமென், ஹல்லேலூயா. உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நன்மையால் நிரப்புவேன் என்று சொன்னவர். ஆமென், ஹல்லேலூயா. எல்லாரும் வாஞ்சியோடு ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இயேசுவே உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. இயேசுவே உம்மை துதிக்கிறோம். தெய்வமே உம்மை ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. ரிபகன மரபகன சகன மரபகன ரிபிகன ரபகன ரபகன சகன ரபகனமா ரிபிகன மரபகன சகனமா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா. ரபகன சகனமா. ஆமென். இரட்டிப்பான நன்மைகளை தருகிறவரே. ஹல்லேலூயா. இயேசுவே ஹல்லேலூயா. ரபகன சகன ரபகன மரபகனமா ரிபிகன மரபகன சகனமா. ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, இயேசுவே, இயேசுவே. ரிபகன சகன ரபகனமா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பா நீ நல்லவர். இயேசுவே நீ நல்லவர். தெய்வமே நீ நல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஆமென் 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 ரிபகன சகன ரபகனமா இயேசுவே இயேசுவே ஹalleluya ஹalleluya ரபகன சகன bikana marabagana sagana bigana sagana rabakana உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை நம்பினோரை நீர் மறப்பதில்லை உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை ஆமென் நம்பினோரை நீர் மறப்பதில்லை உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை ஆமென் உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை இயேசு மகாராஜா எங்கள் நேசா இரக்கத்தின் சிகரம் நீரே ஆமென் இயேசு மகாராஜா எங்கள் நேசா இரக்கத்தின் சிகரம் நீரே உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை ஆமென் உமது திருநாமம் ஆமென் கைவிடப்படுவதில்லை ஆமென் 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 உமது முகம் நோக்கி ஆமென் அப்பா வெட்கப்பட்டு போனதில்லை ஆண்டவரே உமது திருநாமம் அறிந்தவர்கள் நம்பினோரை மறப்பதில்லை உம்மை தேடி வந்தோரை ஆமென் ஆமென் நம்பினோரை மறப்பதில்லை உம்மை தேடி வந்தோரை ஏழைகளின் நல நீரே எளியோரின் நம்பிக்கை நீரே ஆமென் ஏழைகளின் பல நீரே எளியோரின் நம்பிக்கை நீரே இக்கட்டோ வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே ஆமென் இக்கட்டோ வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே பாடுவோம் இயேசு மகாராஜா எங்கள் நேசா இரக்கத்தின் சிகரம் நீரே ஆமென் ஆமென் இயேசு மகாராஜா எங்கள் நேசா once again இயேசு மகாராஜா எங்கள் நேசா இரக்கத்தின் சிகரம் நீரே ஆமென் ஆமென் இயேசு மகாராஜா ரிபகன சகனமா ஆமென் உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை உமது திருநாமம் ஆமென் கைவிடப்படுவதில்லை உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை நம்பினோரை வெறுப்பதில்லை உம்மை தேடி வந்தோரை ஆமென் ஆமென் நம்பினோரை மறப்பதில்லை உம்மை தேடி வந்தோரை எஸ் நம்பினோரை மறப்பதில்லை உம்மை தேடி வந்தோரை நம்பினோரை
திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. பகன சகன பகனமா ஹல்லேலூயா. இயேசுவே ஆமென். உடைந்த பாத்திரம் என்று எவரையும் தள்ளுவதில்லை. ஏழைகளின் பலனே, எளியவரின் திடனே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோப்பா. நோக்கி பார்த்தவர்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போனதில்லை. ஆமென் ஹல்லேலூயா. ஆண்டவரே ரிபகன சகன ரபகன ஹல்லேலூயா. ஹல்லேலூயா இயேசையா. ஆமென் ஹல்லேலூயா. நல்லவரே வல்லவரே ரிபகன சகனமா ரிபிகனமா ரபகன சகனமா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இயேசுவே நீ நல்லவர். தெய்வமே உமக்கு நன்றி. நன்றியப்பா. கர்த்தர் நல்லவர். இயேசு நல்லவர். இயேசு நல்லவர். ஆமென். தெய்வமே நீ நல்லவர். இயேசுவே ஆமென் ஹல்லேலூயா. ரிபகன சகனமா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ரபகன சகன ரபகனமா ரிபிகனமா ரபகன சகன ரபகனமா ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இயேசுவே இயேசுவே உம்மை துதிக்கிறோம். தெய்வமே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அல்லேலூயா அல்லேலூயா. ரிபகன சகன ரபகனமா ரிபிகனமா ரபகன சகன ரபகனா அல்லேலூயா. இயேசுவே உமக்கு நன்றி. உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. இயேசுவே உம்மை துதிக்கிறோம் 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 துதிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ரிபகன சகன ரபகனமா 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 ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இயேசுவே நீ நல்லவர் நல்லவர். நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் எழுந்து நின்று ஆண்டவரை ஆராதிப்போம். இயேசுவே ஹல்லேலூயா. ஆமென் ஆமென். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறது. அவருடைய கிருபை நமக்கு பலனாய் இறங்குகிறது. கிருபை நமக்கு போதுமானதாக இருக்கிறது. ஆமென். தாவீது அவருடைய கிருபை அதிகமாக உணர்ந்து கொண்டான். பவுல் தேவனுடைய கிருபை அதிகமாக தன் வாழ்க்கையில் பெற்றிருந்தார். பவுல் ஜெபிக்கும் போதெல்லாம் ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், இந்த பலவீனத்துக்காக அவன் ஜெபித்தான். ஆண்டவரே, இந்த பலவீனனை விட்டு நீங்க வேண்டும் என்று சொன்ன போது ஆண்டவர் சொன்னார், உன் பலவீனத்தை நான் நீக்கிடுவேன் ஆண்டவர் சொல்லல. உன் பலவீனத்திலிருந்து விடுதலை தருவேன் ஆண்டவர் சொல்லல. உன் கிருபை உனக்கு போதும் அப்படின்னா, அந்த
கிருபை வச்சுட்டு பவுல் தன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருக்காக வல்லமையாக ஊழியம் செய்தான். ஆமென். ஆண்டவருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில் இருந்தா போதும். அவருடைய கிருபை இல்லாம எது இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில பிரயோஜனம் இல்லை. எது இல்லைனாலும் அவருடைய கிருபை இருந்தா போதும். அது எல்லாவற்றுக்கும் போதுமானது. ஆமென். அப்ப அந்த காலை வேளையில் நம்முடைய கிருபையினால் நிரப்புங்க என்று சொல்லி காஞ்சியோடு அவரை நோக்கி நாம் பார்ப்போம். ஆமென். ஹல்லேலூயா. கிருபையாலே அழைத்து என்னை நிலை நிறுத்தினீரே. பலவீனத்தில உங்க கிருபை பலனாகிடுதே. கிருபையாலே அழைத்து என்னை நிலை நிறுத்தினீரே. பலவீனத்தில உங்க கிருபை பலனாகிடுதே. சிறப்பா நடத்துது உங்க கிருபை. வெற்றி சிறக்க செய்யுது உங்க கிருபை. சிறப்பா நடத்துது உங்க கிருபை. வெற்றி சிறக்க செய்யுது உங்க கிருபை. கிருப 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 எல்லாம் உங்க கிருப. கிருப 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 எல்லாம் உங்க கிருப. மூழ்கி போகும்போது என்ன தூக்கி சுமக்குது. சோர்ந்து போகும்போது என்ன சூழ்ந்து கொள்ளுது. மூழ்கி போகும்போது என்ன தூக்கி ஆமென். சோர்ந்து போகும்போது என்ன சூழ்ந்து கொள்ளுது. சிறப்பா நடத்துது உங்க கிருபை. சொல்லுவோம். வெற்றி சிறக்க செய்யுது. சிறப்பா நடத்துது. சிறப்பா நடத்துது உங்க கிருபை. கிருப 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 எல்லாம் உங்க கிருபை. ஆமென். கிருப கிருப கிருப. எஸ். கால்கள் சறுக்கும் போது என் கருத்தை பிடிக்குது. தாழ்ந்து போகும் போது என் தரத்தை உயர்த்துது. கால்கள் சறுக்கும் போது ஆமென் அப்பா. தாழ்ந்து போகும் போது என் தரத்தை உயர்த்துது. சிறப்பா நடத்துது உங்க கிருபை. சிறப்பா நடத்துது உங்க கிருபை. வெற்றி சிறக்க செய்யுது உங்க கிருபை. கிருப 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 ஆமென். எல்லாம் கிருப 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 அப்பா. எல்லாம் உங்க கிருபை. போதும் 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 உங்க கிருபை போதுமே. தடைகள் தாண்டி ஓட கிருபை உதவி செய்யுமே. ஆமென். போதும் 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 உங்க கிருபை போதுமே. ஆமென். once again. போதும் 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 உங்க கிருபை போதுமே. தடைகள் தாண்டி ஓட கிருபை உதவி செய்யுமே. போதும் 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 உங்க கிருபை போதுமே. தடைகள் தாண்டி ஓட கிருபை உதவி செய்யுமே. சிறப்பா நடத்துது உங்க கிருபை. வெற்றி சிறக்க செய்யுது உங்க கிருபை. ஆமென். சிறப்பா நடத்துது உங்க கிருபை. ஆமென். சிறப்பா நடத்துது உங்க கிருபை. சிறப்பா ஆமென் அப்பா. வெற்றி சிறக்க கிருபையாலே அழைத்து என்னை நிலை நிறுத்தினீரே. பலவீனத்தில் உங்க கிருபை பலனாகிடுதே. கிருபையாலே அழைத்து ஆமென் அப்பா. பலவீனத்தில் கிருபையாலே அழைத்து என்னை நிலை நிறுத்தினீரே. பலவீனத்தில் உங்க கிருபை ஆமென். கிருபையாலே அழைத்து என்னை நிலை நிறுத்தினீரே.
உங்க கிருபை வெற்றி சிறக்க செய்யுது உங்க கிருபை ஆமென் சிறப்பா வெற்றி சிறக்க சிறப்பா நடக்குது உங்க கிருபை வெற்றி சிறக்க செய்யுது உங்க கிருபை வெற்றி சிறக்க செய்யுது உங்க கிருபை வெற்றி சிறக்க கிருபை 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 எல்லாம் உங்க கிருபை ஆமென் எஸ் எல்லாம் எல்லாம் ஓர மகன சகனா எல்லாம் உங்க கிருபை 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 எல்லாம் உங்க கிருபை ஆமென் கிருபை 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 எஸ் கிருபை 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 எல்லாம் உங்க கிருபை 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 எல்லாம் உங்க கிருபை ஆமென் கிருபை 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 எல்லாம் உங்க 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 கிருபை ஆமென் ஓ ரபகன சகனமா ரிபிகன மரகன சகனா ஓ ரபகன சகனமா கால்கள் சறுக்கும் போது என் கரத்தை பிடிக்குது தாழ்ந்து போகும் போது என் தரத்தை உயர்த்துது கால்கள் சறுக்கும் போது என் கரத்தை பிடிக்குது நான் தாழ்ந்து போகும் போது ஆமென் என் தரத்தை உயர்த்துது என் தரத்தை அப்பா சிறப்பா நடத்துது இந்த கிருபை எவ்வளவு மேன்மையானது சிறக்க செய்யுது எஸ் சிறப்பா நடத்துது உங்க கிருபை வெற்றி சிறக்க செய்யுது உங்க கிருபை ஆமென் அவருடைய கிருபை மிகவும் சிறப்பாய் நம்மை நடத்துகிறது நாம் தாழ்ந்து போகும் போது நாம் தரம் குறைந்து விடக்கூடாது என்பதற்காக நம்முடைய தரத்தை உயர்த்தும் அவருடைய கிருபை ஹல்லேலூயா நம்மை விட்டு கொடுக்காத அவருடைய கிருபை விழுந்து போகாமல் நம்மை பாதுகாக்கிற அவருடைய கிருபை ஆமென் ஹல்லேலூயா விழுந்து போகும்போது நம்முடைய கரத்தை பிடித்து தூக்கி நிலைநிறுத்துகிறவருடைய கிருபை கிருபை உணர்ந்து நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம் இயேசுவே ஆமென் ஹல்லேலூயா ஹல்லேலூயா ரிபகன சகன ரபகன இயேசுவே நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக நாம் எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி நாம் பார்ப்போம். மூடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா ஓடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா ஏசையா ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தி உள்ளே
என் முன்னே நிறுத்தி உள்ளே. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். அருமையான அந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையில் தொடர்ந்து உம்முடைய வேத வசனத்தை வாசித்து நாங்கள் தியானிக்க போகிறோம். எங்கள் ஒவ்வொருவருக்கு தேவையான பரலோக மன்னாவை நீ தருவீராக, எங்களோடு பேசுவீராக. எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மைப்படுவதாக. கொஞ்ச நேரம் நம்முடைய தியானத்துக்கு ஆதாரமாக வேதத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் எடுத்துக்கொள்வோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்தில் 1 முதல் 11ஆம் வசனம் வரைக்கும் உள்ள பகுதியிலே நாம் இந்த நாளில் தியானிக்க போகிறோம். முதலாவது அந்த பகுதியில் ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். 11ஆம் வசனத்தை ஒரு வாசிக்கலாம். ஆமென். என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும், உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நாம் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். அதுதான் இந்த வாழ்க்கையில மேன்மை என்று சொல்லி பிரசங்கி சொல்லுகிறார். அல்லேலூயா. வாழ்க்கையில் என்ன இருந்தாலும் சந்தோஷம் இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கி சந்தோஷத்துக்காக மனிதர்கள் என்னென்னலாமோ செய்கிறாங்க. சிலர் என்ன செய்கிறாங்க, நல்ல போதை வஸ்துக்களை பயன்படுத்தி அதில் சந்தோஷம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பிரயாசப்படுறாங்க. ஆனால் அந்த சந்தோஷம், அந்த போதை இறங்குற உடனே சந்தோஷமும் கூட சேர்ந்து இறங்கிடுது. போதையோட ஏறுது, போதையோட இறங்குது. அல்லேலூயா. இதே போல மனுஷன் சந்தோஷப்படுவதற்காக ஒவ்வொரு பாவத்தையும் செய்கிறான். அந்த பாவம் செய்யும்போது சந்தோஷமாக இருக்குது, ஆனால் அந்த நேரத்தோடு அந்த சந்தோஷம்லாம் அவனை விட்டு போகிறது. ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும். அல்லேலூயா. தேவன் நமக்கு எப்படி சந்தோஷத்தை தருகிறார்? அந்த சந்தோஷத்தை நம்மிடத்திலே நிலைத்திருக்க செய்கிற தேவன். நிலையான சந்தோஷம். இந்த உலகம் தருகிற சந்தோஷம் கொஞ்ச நேரம் மாத்திரம்தான், அப்புறம் அந்த சந்தோஷம் நம்ம விட்டு கடந்து போகும். ஆனால் அங்கே ஆண்டவர் சொல்கிறார், என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும், உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும். அல்லேலூயா. இப்போ நிறைவான நிலைத்திருக்கிற சந்தோஷத்தை தேவன் நமக்கு தர வல்லமை உள்ளவர். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உலகத்திலே பணத்தாலே, பொருளாலே, உலக சிற்றின்பங்களாலே கிடைக்காத ஒரு சந்தோஷத்தை இயேசு நமக்கு தருகிறார். அதுவும் நிரந்தரமாய் தருகிறார், அதுவும் நிறைவாய் தருகிறார். அல்லேலூயா. ஆகவே அந்த நிறைவான நிரந்தரமான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த பகுதியிலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த வசனத்திலே நாம் வாசித்தோம். என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும், உங்கள் சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். எவைகளை? 1 முதல் 10ஆம் வசனம் வரைக்கும் உள்ள காரியங்களை ஆண்டவர் சொல்லியிருக்கிறாராம். அல்லேலூயா. இந்த 1 முதல் 10ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஒரு திராட்சை தோட்டத்தை குறித்து, திராட்சை தோட்டத்தை உவமையாக வைத்து சில காரியங்களை ஆண்டவர் அங்கே சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. இந்த உவமையாக சொல்லப்பட்ட, எடுத்துக்காட்டாக சொல்லப்பட்ட இந்த திராட்சை தோட்டம் எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது? 1ஆம் வசனத்திலே 2ஆம் வசனத்தை வாசிக்கும் போது நமக்கு தெரியும். நான் மெய்யான திராட்சை செடி, ஆமென், என் பிதா திராட்சை தோட்டக்காரர். 5ஆம் வசனத்தை வாசிங்க. நானே திராட்சை செடி, போதும் நீங்கள் கொடிகள். அல்லேலூயா. 3 காரியம். ஒரு திராட்சை தோட்டம் திராட்சை தோட்டக்காரர் யார்? பிதா. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து திராட்சை செடி. அல்லேலூயா. நாம் எல்லாரும் கொடிகள் என்று அங்கே வர்ணிக்கப்பட்டு சில காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு திராட்சை தோட்டத்தை எடுத்துக்காட்டாக, உவமையாக, உதாரணமாக வைத்து ஆண்டவர்
நிறைய காரியங்களை இந்த 10 வசனங்களிலும் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த காரியத்தை எதற்காக சொல்லியிருக்கிறார்? நாம் சந்தோஷமாக இருக்கும்படியாக, சந்தோஷம் நம்மிலே நிலைத்திருக்கும்படியாக, நம்முடைய சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படியாக. அல்லேலூயா. இப்போ சந்தோஷமாக இருக்கணும், நாம் சந்தோஷம் நமக்குள்ள நிலைத்திருக்கணும், சந்தோஷம் நம்மிடத்திலே நிறைவாக இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அங்கே சில ஆலோசனைகளை ஆண்டவர் சொல்லியிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அல்லேலூயா. இப்போ நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னா நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? 2ஆம் வசனத்தை வாசிக்கலாம். கொடி எதுவோ ஆமே. நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டுமானால், ஆண்டவராகிய இயேசுடைய சந்தோஷம் நம்ம நிலைத்திருக்க வேண்டுமானால், நம்முடைய சந்தோஷம் நிறைவாக இருக்க வேண்டுமானால், நாம் கனி கொடுக்கிற கொடிகளாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. இப்போ ஆண்டவர் அவருடைய சந்தோஷத்தை எப்போ நமக்கு தருகிறார் அப்படின்னா, சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் பொங்குதேன்னு பாட்டு பாடின உடனே சந்தோஷம்லாம் என்ன செய்யாது? பொங்காது. அல்லேலூயா. எப்போ சந்தோஷம் பொங்கும்? கனி தரும் கொடிகளாய் நாம் மாறும்போது சந்தோஷம் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யும்? பெருகும். அல்லேலூயா. நம்மெல்லாம் கனி தரும் கொடிகளாக இருக்கிறோமா அல்லது கனி தராத கொடிகளாக இருக்கிறோமா? அல்லேலூயா. நாம் எல்லாரும் கனி தருகிற கொடிகளாக இருந்தால் தெய்வீக சந்தோஷம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவாக இருக்கும். ஆகவே நாம் கனி கொடுக்கிற கொடிகளாக இருப்போம். கனி கொடாத கொடி அவர் என்ன செய்கிறாரா? அறுத்து போடுகிறார். அல்லேலூயா. ஏன்னா எதுக்கு வேஸ்ட் அந்த கொடி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கொடியை என்ன செய்கிறாரு? அந்த திராட்சை செடியிலிருந்து அறுத்து போடுறார். அல்லேலூயா. அப்புறம் அந்த கொடிக்கு நல்லா நடக்கும்னு சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, நம்ம கனி கொடுக்கிற கொடியாக இருக்க வேண்டுமானால், நாம் கனி கொடுக்க வேண்டுமானால் அங்கே ஆண்டவர் என்ன செய்வாரா? 2ஆம் வசனத்தில் வாசித்தோம், அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. நாம் கனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மை அவர் சுத்தம் பண்ணுகிறார். அப்ப யார் கனி கொடுக்க முடியும்? பரிசுத்தமாய் இருக்கிறவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ பரிசுத்தமாய் இருக்கிறவங்க தான் கனி கொடுக்க முடியும். அசுத்தத்தை வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்ய முடியாது? கனி கொடுக்க முடியாது. அல்லேலூயா. தேவையில்லாத காரியங்களை வைத்துக்கொண்டு நாம் கனி கொடுக்க முடியாது. ஆகவே தேவையில்லாத காரியங்கள் எல்லாம் அவர் அறுத்து போட்டு கனி கொடுக்கிற கொடிகளை சுத்தம் செய்து மிகுந்த கனி கொடுக்க முடியாத ஆயத்தம் பண்ணுகிறார். நாம் கனி கொடுக்க வேண்டும், மிகுந்த கனி கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. அப்போ நமக்கு சந்தோஷம் கிடைக்கும், அது நிறைவாய் கிடைக்கும். அல்லேலூயா. ஆகவே ஆண்டவருக்காக கனி கொடுப்பதற்கு பரிசுத்த வாழ்க்கை ரொம்ப முக்கியம். நாம் அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் வைத்துக்கொண்டு நாம் கனி கொடுக்க முடியாது. கனியுள்ள ஒரு செடியாய் நாம் மாற முடியாது. ஆகவே அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நாம் அகற்றி விட வேண்டும். ஆண்டவர் எப்படி நம்மை பரிசுத்தமாக்குகிறாரா? 3ஆம் வசனத்தை வாசிங்க. ஆமீன். அவருடைய உபதேசத்தினாலே நம்மை பரிசுத்தமாக்குகிறவர். அல்லேலூயா. அவருடைய உபதேசம், அவருடைய உபதேசம் இந்த வேத புத்தகத்தில் இருக்கிறது. எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையை நாம் பரிசுத்தமாக்கி கொள்ள முடியும்? ஆண்டவர் எதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக்குகிறார்? இந்த வேத புத்தகத்தின் மூலமாக. அல்லேலூயா. இந்த வேத புத்தகத்தை ஒவ்வொரு நாளும் நாம் வாசித்து தியானிக்கும் போது இந்த வேத புத்தகம் நம்முடைய தவறுகளை சுட்டி காட்டும். தேவையில்லாத நம்முடைய குணாதிசயங்களை, நம்முடைய கிரியைகளையும் அது சுட்டி காட்டும். அல்லேலூயா. நம்முடைய தவறுகளை அது கண்டிக்கும். இந்த வேத வசனம் நம்மோடு பேசும். அல்லேலூயா. எது சரியான பாதை, எது தவறான பாதை என்று நமக்கு உணர்த்தும்.
நாம் எப்படிப்பட்ட பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த வேத வசனம் நமக்கு சொல்லித்தரும். அல்லேலூயா. ஆகவே அவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாயிருக்கிறீர்கள். ஆகவே ஆண்டவருடைய உபதேசத்தை கேட்டால் மட்டும் நாம் சுத்தமாக இருக்க முடியாது. அந்த உபதேசத்தின்படி வாழும்போது நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாகி கொண்டே இருக்கும். அல்லேலூயா. அதை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். அவர் உபதேசத்தை கேட்டு யார் பரிசுத்தமடைந்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே அந்த தெய்வீக சந்தோஷம் நிறைவாக வந்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா. அவருடைய வாழ்க்கையில தான் சந்தோஷம் பொங்கி கொண்டே இருக்கும். அல்லேலூயா. அந்த சந்தோஷம் மற்றவர்களையும் சந்தோஷப்பட வைக்கும். ஆகவே இந்த வேத வசனத்தை நாம் ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய வேண்டும்? வாசித்து அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அல்லேலூயா. இரண்டாவதாக, நாம் கனி கொடுக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நாம் வேதத்திலே வாசிக்கும் போது 4வது 5வது 6வது வசனத்தை வாசிக்கலாம். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். ஆமென். இரண்டாவது, நாம் ஆண்டவருக்காக கனி கொடுக்கிற கொடிகளாய் இருக்க வேண்டுமானால் நாம் நிலைத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அந்த வசனங்களிலே அதிகமாக இந்த வார்த்தை மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டிருக்கு. நிலைத்திருத்தல் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. முதலாவது, நம்முடைய வாழ்க்கை நாம் பரிசுத்தமாக்க வேண்டும். அடுத்ததாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, என்னில் நிலைத்திருங்கள். அல்லேலூயா. நிலைத்திருக்க வேண்டும். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். இப்போ நாம் அவரில் நிலைத்திருந்தால்தான் அவர் நம்மில் நிலைத்திருக்க முடியும். நிலைத்திருக்க வேண்டும். இன்று அநேகர் ஆண்டவரை விட்டு விலகி போகிறார்கள். கடந்த வாரத்தில் நாம் தியானித்தது போல பின்மாற்றமான அனுபவங்கள். நாம் ஆண்டவர் விட்டு விலகி போகும்போது நாம் கனி கொடுக்க முடியாது. அவருடைய சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா. நாம் அவரில் நிலைத்திருக்க வேண்டும். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். ஒரு செடியில் கொடி நிலைத்திருந்தால் தான் அது என்ன செய்யும்? கனி கொடுக்கும். செடிக்கும் கொடிக்கும் சம்பந்தம் இல்லை அப்படி சொன்னால் அந்த கொடி என்ன செய்யும்? காய்ந்து போகும். அல்லேலூயா. அது கனி கொடுக்க முடியாது. அதுக்கு அந்த செடியோடு நல்ல ஒரு ஐக்கியம் இருக்கும்போது தான் அந்த கொடி கனி கொடுக்கிற கொடியாக மாறும். அல்லேலூயா. அப்போ நிலைத்திருக்குதல் என்று சொன்னால் என்ன? தேவனோடு நமக்கு இருக்கிற நல்ல ஒரு ஐக்கியம், நல்ல ஒரு தொடர்பு. அல்லேலூயா. அந்த செடியும் கொடியும் எப்படி அது இணைஞ்சிருக்குது இல்லையா? அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு, கொடிக்கு ஆபத்து. அல்லேலூயா. அந்த கொடி என்ன செய்ய முடியாது? வளர முடியாது. அந்த கொடி செழிப்பாக இருக்க முடியாது. அந்த கொடி பூக்கவும் முடியாது. அந்த செடி காய்க்கவும் முடியாது. அந்த கொடியில் பழமும் வராது. அல்லேலூயா. இந்த ஐக்கியம் ஆண்டவரோடு நமக்கு இருக்கிற ஐக்கியத்தை குறிக்கிறது. நாம் ஆண்டவரோடு நிலைத்திருக்கிறோமா? என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது. நீங்களும் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். அல்லேலூயா. இப்போ நாம் கனி கொடுக்கிற கொடிகளாக இருக்க வேண்டுமானால் நாம் இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். அல்லேலூயா.
என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. இயேசு சொல்லுகிறார், நானே திராட்சை செடி. 1ஆம் வசனத்தில் சொல்கிறார், நான் மெய்யான திராட்சை செடி. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நிறைய திராட்சை செடி இந்த உலகத்தில் இருக்குது. அல்லேலூயா. இயேசு யார்? மெய்யான திராட்சை செடி. நிறைய மேய்ப்பர்கள் உண்டு. இயேசு யார்? மெய்யான மேய்ப்பர். அல்லேலூயா. ஆகவே இந்த மெய்யான திராட்சை செடியில் இணைந்திருக்கிறோமா அல்லது பொய்யான திராட்சை செடியில் இணைஞ்சிருக்கிறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். நிறைய கொடிகள் இணைந்திருக்கு, ஆனால் எந்த திராட்சை செடியில் இணைந்திருக்கு? இயேசு மட்டும்தான் மெய்யான திராட்சை செடி, மற்ற அனைவரும் பொய்யான திராட்சை செடி. இயேசு மட்டும்தான் கடைசி வரைக்கும் நிலைத்திருக்கிறவர், மற்ற எல்லா செடிகளும் பாதியிலே விழுந்து போகும். அல்லேலூயா. இப்போ நாம் யாரோடு இணைஞ்சிருக்கணும்? இயேசுவோடு இணைஞ்சிருக்கணும். ஒரு மனுஷனோடு நம்ம இணைஞ்சிருந்தோம் அப்படின்னா மனுஷன் ஒரு நாள் மாய்ந்து போவான், நம்முடைய வாழ்க்கையும் மாய்ந்து போகும். அல்லேலூயா. நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் இயேசுவோடு இணைஞ்சிருந்தாதான் அந்த ஜீவியம் செழிப்பாக இருக்கும், கடைசி வரைக்கும் நிற்கும். அல்லேலூயா. ஒரு மனுஷனோடு இணைஞ்சிருந்த ஒரு மனுஷனை பார்த்து நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த மனுஷன் ஒரு நாள் விழுந்து போகும்போது, நம்ம செடி விழும்போது அப்புறம் கொடி மட்டும் நிற்க முடியுமா? நிற்க முடியாது. செடியோடு சேர்ந்த கொடியும் விழுந்து போயிடும். இயேசு மெய்யான திராட்சை செடி, அவரிலே நாம் நிலைத்திருப்போம். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால், அப்போ ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் என்று சொல்லும்போது அது பின்னி பிணைந்திருக்கிற ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. பின்னி பிணைந்திருக்கிற அந்த அனுபவம் இயேசுவோடு அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஐக்கியம். பவுல் சொல்றார் இல்லையா, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஐக்கியத்தை குறிக்கிற வார்த்தை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற நிலைத்திருங்கள் என்கிற வார்த்தை. ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். அல்லேலூயா. என்ன இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. அல்லேலூயா. ஆகவே நாம் கனி கொடுக்கிற கொடிகளாக இருக்க வேண்டுமானால் அவரில் நிலைத்திருக்க வேண்டும். எப்படி நிலைச்சிருக்கணும்? ரொம்ப ஐக்கியமாக. ஒரு செடியும் கொடியும் எப்படி அது இணைந்திருக்கிறதோ அதே போல அதில் எந்த பிரச்சனை வந்தாலும் கனி கொடுக்கிற கொடியாக நம்ம இருக்க முடியாது. அல்லேலூயா. 2வது, பரிசுத்தமாக நாம் இருக்க வேண்டும். இந்த 2 காரியம் நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான காரியம். 6ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால். நிலைச்சிருக்கட்டா என்ன சந்தோஷம் தானே கிடைக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அல்லேலூயா. அவரில் நாம் நிலைத்திருக்காவிட்டால் சந்தோஷம் கிடைக்காமல் போவது மட்டுமல்ல, ஒருவன் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியை போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவர்களை சேர்த்து குப்பை வண்டியில் எடுத்துகிட்டு போய் எரிக்கடங்களை போட்டு எரிப்பார்கள் அப்படின்னு இப்போ எழுதியிருந்தால் எழுதியிருப்பாங்க. அல்லேலூயா. உங்கள் வீட்டில் நீங்கள் செடியெல்லாம் வச்சுருக்கீங்க இல்லையா? ஆமாம். சில வீட்டில் நம்ம செடி வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. சில பங்களா வீட்டிலலாம் இருக்கிறவங்க என்ன வச்சுருப்பாங்க, முன்னாடி நல்ல செடி கொடிகள்லாம் வச்சுருப்பாங்க. அதை அடிக்கடி அவங்க மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்க. அந்த கார்டன் ஒர்க் பண்ணுறவங்கள வச்சு அதெல்லாம் கட் பண்ணி சைஸ் பண்ணி விடும்போது அதில் வேஸ்ட்டெல்லாம் என்ன செய்வாங்க, எடுத்து வெளியே போட்டுருவாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அந்த குப்பை எடுக்கிற ஆள் அவர் வருவார். அவர் என்ன செய்வார், அதை எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல போட்டுருவார். அப்புறம் ஒரு லாரி வரும், அதை என்ன செய்வோம், அதை எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு ஏரியாவிலும் பெரிய குப்பை கிடங்கு இருக்கு இல்லையா, அங்கே கொண்டு போட்டு என்ன செய்வாங்க, எரித்து சாம்பல் ஆக்கிடுவாங்க. அல்லேலூயா. திராட்சை தோட்டத்துலையும் இதுதான் நடக்கும். திராட்சை தோட்டத்தை அடிக்கடி என்ன செய்வாங்க, சுத்தம் பண்ணுவாங்க. அல்லேலூயா. அதில் இது உருப்படாத கிளை, இது தேவையில்லாத கிளை, இது ஒரு நாளும் கனி கொடுக்க போகிறதில்ல, கொஞ்சம் உடஞ்சி போனது, இதெல்லாம் இனி வேஸ்ட்டு இருந்தோம். அதனால் என்ன செய்வாங்க, அதெல்லாம் அந்த கத்திரிக்கோலை வச்சு அதை சுத்தம் பண்ணி அதெல்லாம் எடுத்துருவாங்க. அப்புறம் அதெல்லாம் ஒரு இடத்துல கூட்டி சேர்ப்பாங்க. சேர்த்து என்ன செய்வாங்க, எரிச்சிருவாங்க. அல்லேலூயா. ஆகவே ஒருவன் நிலைத்திராவிட்டால் வெளியே எருண்ட கொடியை போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவர்களை சேர்த்து அக்னியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போம். அல்லேலூயா. அப்போ கனி கொடுக்காத கொடி சரியில்லை அப்படிங்க, சரியா தொடர்பு சரியில்லை அப்படின்னா அந்த கொடி என்ன செய்வாங்க,
வெட்டி எடுத்துருவாங்க. அல்லேலூயா. வெட்டி எடுத்து வெட்டின உடனே அந்த கொடி எப்படி தான் இருக்கும்? ஒரு மரத்தில் இருக்கிற கிளையை போல தான் வெட்டப்பட்ட கிளையும் கொஞ்ச நேரத்துக்கு பச்சையாக தான் இருக்கும். அல்லேலூயா. ஒரு மணி நேரம் ஆகும்போது கொஞ்சமாக ஒரு வாட்டம் தெரியும். நான் போன வாரம் சொன்னீங்களா, பின்வாங்கி போகிறது நமக்கு என்ன செய்யாது, உடனே தெரியாது. அல்லேலூயா. அதே போல் இதுவும் அப்படி தான். அந்த வெட்டப்பட்ட கிளையும் நானும் கிறிஸ்தவன் தான், நானும் ஆண்டோட பிள்ளை தான் கொஞ்ச நாள் என்ன செய்யும், அப்படியே ஆராதிக்கும். அல்லேலூயா. 4-5 வாரம், ஒரு 10 வாரம் 20 வாரம் ஆராதிக்கும். அப்புறம் என்ன செய்யும், சோர்ந்து போயிடும். அல்லேலூயா. முதல்ல இப்படி கைத்தட்டின ஆட்கள்லாம் அப்புறம் அப்படி மெதுவாக தட்டுவாங்க. ஏன்னா இது வாடி போச்சு, கதை முடிய போகுது. அல்லேலூயா. ஆமாம். இந்த மீனை பார்த்தீங்களா, மீன் நம்ம தூண்டில் போட்டு பிடிச்சோன்னு வைங்களேன், அது பிடிச்சோன்னு என்ன செய்யும், படப்படான்னு துடிக்கும். கொஞ்ச நேரம் ஆனவுடனே அந்த துடிப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கும். அல்லேலூயா. வாயெல்லாம் அப்புறம் மெதுவா. அப்படி தான் இன்றைக்கி நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, பாடி கர்த்தரை ஆராதிக்கிறார்கள். ஜாக்கிரதை. அல்லேலூயா. எங்கே போண்டிது இருக்கும், கொளுத்திடுவார் கொளுத்தி. அல்லேலூயா. அப்படி தானே பைபிளில் சொல்லியிருக்கு. அதனால் இப்போ அப்படி படப்படுத்திட்டு இருக்கும்போது நினச்சிக்கோங்க, ஐயோ வெட்டி போட்டார் போலுக்கு தெரியலையே. அல்லேலூயா. அவர் நினச்சா ஒட்டவும் வைப்பார். அல்லேலூயா. அதனால் நாம் என்ன செய்வோம், ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்போம். கைத்தட்டு ஒரு மாதிரி போயிட்டுருக்குன்னா நீங்கள் சிம்டம்ஸ் யோசித்துக்கோங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த தொடர்பில், ஆண்டவருக்கு நமக்கு இருக்க தொடர்பில் ஏதோ விரிசல் ஏற்பட்டுருச்சு. அதனால தான் நம்மளால் என்ன செய்ய முடியல, ஆராதிக்க முடியலை. வாய்கிளிய பாடணும், இப்போ பாட முடியலன்னு என்ன அர்த்தம், ஆண்டவருக்கு நமக்கும் ஏதோ பிரச்சனை. அல்லேலூயா. அதை முதல்ல சரி பண்ணிக்கோங்க. அவர் கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு வந்தாருன்னா என்ன செய்வார், வெட்டியை போட்டுருவார். அல்லேலூயா. வெட்டணுன்னா அது என்ன செய்யும், கொஞ்சம் அப்படி டல் ஆகும், அப்புறம் கொஞ்சம் வாடி சுருங்கி போயிடும். அப்புறம் அடுத்த நாள் பார்த்தா பச்சை கலர் கொஞ்சம் கலர் மாறும். கலர் மாறி அப்புறம் காஞ்ச சருகா போகும். அப்புறம் என்ன செய்வாங்க, கொளுத்திடுவாங்க. அல்லேலூயா. கொடியை வச்சு என்ன செய்ய முடியும், முடி கட்ட முடியுமா? அல்லேலூயா. கொடியை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. அல்லேலூயா. அதனால தான் சொல்லி கொடியை வச்சு எதுவும் பண்ண முடியாதனால எரிச்சிருவாங்க. அதை வச்சு நம்ம ஒரு பெரிய ஒரு டேபிள் பண்ண முடியுமா, ஸ்டூல் பண்ண முடியுமா, சேர் பண்ண முடியுமா? எதுவும் பண்ண முடியாது. ஆகவே ஆண்டவர் கூட இல்லைன்னா நம்ம வேஸ்ட். அல்லேலூயா. அல்லேலூயா. அதான் சொல்ல, என்ன இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. அப்படின்னா செய்ய முடியாது. இயேசுவோடு தொடர்பு இல்லாமல் எதையுமே நம்ம செய்ய முடியாது. ஆகவே இயேசுவோடு நமக்கு இருக்கிற அந்த தொடர்பிலே நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதில் கொஞ்சம் விரிசல் வந்தாலும் பிரச்சனை தான். அல்லேலூயா. அதனால் பவுல் சொல்வது போல் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆண்டவரோடு நாம் என்ன செய்ய வேண்டும், ஐக்கியமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்படி இருக்கும்போது தான் நாம் கனி கொடுக்க முடியும். அப்படி கனி கொடுக்கும்போது தான் ஆண்டவருடைய சந்தோஷம் நம்மளே நிறைவாக இருக்கும். 10வது வசனத்தை வாசிங்க. 7வது வசனத்தை வாசிங்க. நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அல்லேலூயா. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும். அப்போ இயேசுவோடு நிலைத்திருக்கிறதுல 2 முக்கியமான காரியம். இயேசுவோடு நிலைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அவருடைய வார்த்தை நம்மில் என்ன செய்ய வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படுங்க. ஒரு பிளெஸ்ஸிங் சொல்லப்பட்டிருக்கிறது, நம்ம எல்லாருக்கும் பிடித்த ஒரு ஆசீர்வாதம். அல்லேலூயா. இன்னைக்கு என்ன வேணாலும் கேட்கலாம், ஆண்டவர் செய்வாராம். எப்போ, ஆண்டவரோடு நிலைத்திருக்கும் போது. ஆண்டோட வார்த்தை நிலைத்திருந்தால், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அல்லேலூயா. என்ன கேட்டாலும் இயேசு தருவார். அல்லேலூயா. தேவையில்லாதது கேட்கக்கூடாது, தேவையானது. அல்லேலூயா. என்ன கேட்டாலும் தருவேன்னு சொல்லியிருக்கிறார். என் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இங்கே வாசிக்கிறோம், நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அன்லிமிட்டட். அல்லேலூயா.
அல்லேலூயா. நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ எப்போ அப்படி ஆண்டவர் நமக்கு தர்றார் அப்படின்னா, நாம் அவருடைய வார்த்தை நமக்குள் நிலைத்திருக்கும் போது, நாம் அவரில் நிலைத்திருக்கும் போது. அல்லேலூயா. அப்போ அவரில் நிலைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அவருடைய வார்த்தையிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். அவருடைய வார்த்தை நமக்குள்ளே நிலைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. அவருடைய வார்த்தை நமக்குள்ளே நிலைச்சிருக்குதா? 50 வருஷமாக பைபிள் வாசித்தாலும் ஒரு வசனம் கூட தெரியாது. அல்லேலூயா. அல்லேலூயா. அவருடைய வார்த்தை நமக்குள்ள நிலைச்சிருக்குதா? இன்னும் ஒரு சாட்சி சொல்ல தெரியாது, இன்னும் ஒரு பாட்டு பாட தெரியாது, இன்னும் ஒரு ஜெபம் பண்ண தெரியாது. அல்லேலூயா. ஜெபம் பண்ணவங்களே தான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கணும், சாட்சி சொன்னவங்களே தான் சாட்சி சொல்லிட்டு இருக்கணும். அல்லேலூயா. சிலர் வந்த வண்ணமாகவே வந்த வண்ணமாகவே நினைச்சுவார்கள், திரும்பி போவார்கள். என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சியோன் பர்வதத்தை போல அவர்களை யாராலும் அசைக்கவே முடியாது. அல்லேலூயா. அப்படி இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஆண்டவர் மலையை உடைப்பாராம். ஆனால் அந்த மனுஷ மலையை மட்டும் நினைச்ச முடியாது, உடைக்க முடியாதோ? அல்லேலூயா. முடியும், ஒரு நாள் சேர்த்து வச்சு உடைப்பார். அல்லேலூயா. அப்படி உடைக்கக்கூடாது, இப்போ பிரயோஜனமாக உடைக்கணும். அல்லேலூயா. 2 விதமாக உடைக்கலாம். தேவையில்லாமலே அடித்து சிதறி உடைக்கலாம் மலையை. ஆனால் தேவைக்காக என்ன செய்யலாம்? உடைக்கலாம். தேவைக்காக உடைக்கப்படணும். சரி, இது தேவையில்லை, உடைச்சி போட்டுறக்கூடாது. அல்லேலூயா. சரி, ஆகவே நாம் என்ன செய்வோம்? அவரில் நிலைத்திருப்போம். அவருடைய வார்த்தை நமக்குள் நிலைத்திருக்கட்டும். அப்போ வேத வசனத்தை வாசித்து தியானித்து அந்த வசனம் நமக்குள்ள என்ன செய்ய வேண்டும்? நிலைத்திருக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய வார்த்தைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். 10ஆம் வசனத்தை வாசிக்கலாம். நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பில் நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டு என்னுடைய அன்பில் நிலைத்திருப்பீர்கள். அல்லேலூயா. இப்போ அவருடைய வார்த்தையிலே நிலைத்திருக்க வேண்டும், அவருடைய அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. அவருடைய வார்த்தைகளை கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருந்தால் நாம் கனி கொடுப்போம். அல்லேலூயா. அவருடைய வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம், நாம் தியானிக்கிறோம், இதை போல நாம் பிரசங்கங்களில் கேட்கிறோம். ஆனால் அவருடைய வார்த்தை நம்முடைய உள்ளத்தில் இருக்குதா? அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறோமா? கற்பனையை கை கொள்ளலைன்னா நாம் அவரில் என்ன செய்ய முடியாது? நிலைத்திருக்க முடியாது. நிலைத்திருக்கவில்லை என்றால் நாம் வெட்டப்படுவோம், எரியப்படுவோம், எரிக்கப்படுவோம். அவர் நிலைத்திருந்தால் நமக்குள்ளே அந்த சந்தோஷம் நிறைவாக இருக்கும். அல்லேலூயா. ஆகவே நாம் அவரில் நிலைத்திருப்போம். வசனத்தினாலே நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக்குவோம். அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருப்போம். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் என்று சொல்கிற அந்த ஒரு வார்த்தையின் சாராம்சத்தை புரிந்து கொண்டவர்களாக நாம் அவரோடு நிலைத்திருக்கும் போது அந்த சந்தோஷத்தை நாம் என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். அந்த சந்தோஷத்தை ஒருவராலும் எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த சந்தோஷம் நமக்குள்ள எப்படி இருக்கும்? நிறைவாக இருக்கும். அந்த சந்தோஷம் நிறைவாக இருக்கும்போது வேற சந்தோஷம் நமக்கு தேவையில்லை. அல்லேலூயா. அப்படின்னா இன்னைக்கு ஏன் தண்ணி அடிக்கிறாங்க? இந்த சந்தோஷம் எப்படி இருக்கு? குறைவாக இருக்குது. அல்லேலூயா. ஏன் சினிமா பார்க்குறோம்? இந்த சந்தோஷம் குறைவாக இருக்கனால எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் தேவை, அதனால என்ன செய்கிறோம்? சினிமா சீரியல்லாம் பார்க்குறோம். அல்லேலூயா. ஏன் நிறைய சிற்றின்பங்களில் நாம் ஈடுபடுகிறோம்? இந்த தெய்வீக சந்தோஷம் நமக்குள்ளே குறைவாக இருக்கிறபடினாலே. ஆனால் ஆண்டவரோடு நாம் நிலைத்திருக்கும் போது அந்த சந்தோஷம் நம்மில் நிலைத்திருக்கும், அது நிறைவாக இருக்கும். அல்லேலூயா.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே இந்த சந்தோஷ நிறைவாக இருக்க வேண்டுமானால் இந்த 10 வசனங்கள் சொல்லப்பட்ட இந்த காரியத்தை நான் மேலோட்டமாக உங்களுக்கு சில காரியத்தை சொல்லியிருக்கிறேன். இன்னும் அந்த வசனத்தை வாசிக்க இல்லை நிறைய காரியங்கள் அங்கே இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு நீங்கள் ஒரு திராட்சை செடியாக இயேசுவனிடத்திலே கொடியாக இணைந்திருந்து அவருக்காக கனி கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடைசியாக ஒரு வசனத்தை வாசித்து நாம் ஜெபிப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார். வாசிங்க. சந்தோஷமாய் இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். அல்லேலூயா. நம்முடைய சந்தோஷம் எப்படி இருக்கணும்? கர்த்தருக்குள். அல்லேலூயா. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த நிருபத்தை எழுதும்போது அவர் ராஜ மாளிகையில் ஒரு பெரிய கொட்டாரத்தில் அவர் இல்லை. அல்லேலூயா. ஒரு பெரிய பங்களா வீட்டில் அவர் இல்லை. அல்லேலூயா. சிறையிருப்பில் இருக்கும்போது, அல்லேலூயா, சிறை இருக்கும்போது சிறைச்சாலையிலிருந்து எழுதப்பட்ட நிருபம் தான் இந்த நிருபம். அல்லேலூயா. அந்த சிறைச்சாலையில் இருக்கும்போது அவர் சந்தோஷமாக இருந்தாராம். அல்லேலூயா. அதனால் அவர் சொல்ல சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். அல்லேலூயா. எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். அப்போ ஆண்டவர் தருகிற சந்தோஷம் அது எப்போது நமக்குள்ள இருக்கும். அல்லேலூயா. உலகம் தருகிற சந்தோஷம் அந்த நேரம் மட்டும்தான் இருக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் தருகிற சந்தோஷம் அது நிறைவாக இருக்கும். உலகம் தருகிற சந்தோஷம் குறைவாக இருக்கும். அல்லேலூயா. ஆகவே அந்த சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். பவுலும் அதை தான் சொல்லுகிறார். கர்த்தருக்குள் நம்முடைய சந்தோஷம் எங்கே இருக்கணும்? கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். சந்தோஷம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத சந்தோஷமாக மாறிடக்கூடாது. அதனால தான் சொல்றாரு, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள். சந்தோஷம், நிறைய சந்தோஷம் உலகத்தில் இருக்கு. கர்த்தரை விட்டுட்டு நிறைய சந்தோஷம் இருக்கு. கர்த்தருக்கு பிரியமில்லாத சந்தோஷம் இருக்கு. நம்முடைய சந்தோஷம் கர்த்தருக்குள் இருக்கணும். அப்பந்தான் அது நிரந்தரமான சந்தோஷமா இருக்கும். அல்லேலூயா. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி நாம் பார்ப்போம். ஆமென். ஆண்டவரோடு நாம் நன்றாக இணைந்திருக்கிறோமா? ஆண்டுடைய வசனத்தினாலே, அவருடைய உபதேசத்தினாலே ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையை நாம் பரிசுத்தமாக்கி கொண்டிருக்கிறோமா? ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். பா, திராட்சை செடியாகிய உம்மிடத்திலே கொடியாக நான் இணைந்திருக்க வேண்டுமே. ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தான் என்று சொன்னது போல அந்த ஒரு நல்ல ஐக்கியம் எங்களுக்கு வேணும்ப்பா. பாவம் ஆண்டவரை விட்டு நம்மை பிரிக்கிறது. நாம் பாவம் செய்யும் போது ஆண்டவர் விட்டு பிரிந்து போகிறோம், விலகி போகிறோம். அவருடைய சந்தோஷமும் நம்மை விட்டு விலகி போகிறது. ஆகவே ஆண்டவருக்கு நமக்கும் பிரிவினை வராம பாதுகாத்து கொள்ளணும். அப்படின்னா பாவம் நம்முடைய வாழ்க்கையில் நுழையாம நம்ம காத்துக்கொள்ளணும். அப்பந்தான் நாம் ஆண்டவரோடு இணைந்திருக்க முடியும். பாவத்துக்கு இடம் கொடுப்போமானால் நாம் இயேசுவோடு இணைந்திருக்க முடியாது. இயேசுவே, துதிக்கிறோம். அல்லேலூயா. திராட்சை செடியே இயேசு ராஜா, திராட்சை செடியே இயேசு ராஜா, உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள். சொல்லுவோம். உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள், உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். திராட்சை செடியே இயேசு ராஜா, திராட்சை செடியே வார்த்தை
இருந்து தினமும் கனி கொடுக்கும் சீடர்கள் நாங்கள் ஐயா ஐயா. ஆண்டவரே, உங்க வார்த்தையில் எழுத்திருக்க கிருபை தாங்கப்பா. கொடுக்கும் சீடர்கள் நாங்கள் ஐயா ஐயா. வேதத்தை ஏந்துகின்றோம், வாசித்து மகிழுகின்றோம். வேதத்தை வாசித்து மகிழுகின்றோம், தியானம் செய்கின்றோம். நாங்கள் தியானம் செய்கின்றோம். காட்சி செடியே இயேசு ராஜா, மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள் உமக்காய். ஆமென் ஆமென். உம்மோடு ஆமென். உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். திராட்சை செடியே இயேசு ராஜா, இயேசு ராஜா. ஹல்லேலூயா. இயேசுவே, உம்மோடு இணைந்திருக்கிற கொடிகளாய் எங்களை மாற்றுங்கப்பா. ஒரு விஷயம் நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். உண்மையாகவே ஆண்டவரோடு நாம் இணைந்திருக்கிறோமா? ஆண்டவரோடு இணைந்திருந்தால் நாம் மிகுந்த கனிகளை கொடுப்போம். எஸ், ஹல்லேலூயா. அரிபகன சகனமா. அப்பா, அவருடைய சந்தோஷம் நிலைவா இருக்கும். அது நித்தியமான சந்தோஷமா இருக்கும். நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நாங்கள் நம்முடைய சமூகத்தில் வந்து கொஞ்ச நேரம் நம்முடைய வார்த்தை தியானிக்க எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, திராட்சை செடியாகிய உம்மிலே நிலைத்திருக்கிற கொடிகளாய் எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. உம்மிலே நிலைத்திருந்தால் நாங்கள் கனி கொடுப்போம். நாங்கள் கனி கொடுக்க எங்களை ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாக்குங்க. இன்னும் நாங்கள் மிகுந்த கனிகளை கொடுக்கும்படியாக இன்னும் அதிகமாக உம்மோடு நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைய எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் ஒருபோதும் வெட்டுண்டு எரியப்படுகிற கொடிகளாய் மாறிவிடக்கூடாது. எப்போதும் உம்மோடு இணைந்திருக்க வேண்டாப்பா. அதுதான் எங்கள் வாழ்க்கையில் பெரிய ஆசீர்வாதம். உம்மோடு இணைந்திருக்கும் பொழுது கேட்டுக்கொள்வது எதுவோ அதை பெற்றுக்கொள்வீர் என்று சொன்னது போல எங்கள் ஜெபங்களை நீர் அங்கீகரிக்கிறீர். எங்களுக்கு நிறைவான சந்தோஷத்தை தருகிறீர். ஆண்டவரே, நாங்கள் உம்மில் நிலைத்திருந்து ஒவ்வொரு நேரமும் எங்கள் ஜெபங்களுக்கு பதிலை பெற்றுக்கொள்ளவும், உம்முடைய சந்தோஷத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்வீராக. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த வார்த்தைகள் நிலைத்திருக்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை கை கொண்டு உம்முடைய அன்பில் நிலைத்திருக்க ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்வீராக. வந்திருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க. வராமல் தடைப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரை எந்த நிலைமையில் இந்த இடத்துல இருந்தாலும் அவர்களை நீர் பாதுகாத்து ஆசீர்வதிங்க. வர நாட்களை கொண்டு வாங்க. அப்படி நாம மாத்திரம் உயர்த்தப்படட்டும். எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். துதிக்கின்ற மகிமையில் நமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமையோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவின் ஐக்கியமும் பாதுகாவலும் நம் அனைவரோடு எப்பொழுதும் சதா காலங்களில் கூட இருப்பதாக. ஆமேன் ஆமேன். துதி கனமகிமை உமக்கே, ஓம் எல்லாமுமே, ஓ எல்லாமுமே. துதி கனமகிமை உமக்கே, ஓ நீரே ராஜாவே. அல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே மிக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், ஓ நீரே ராஜாவே. அல்லேலூயா.
துதி கனமகிமை உமக்கு. ஓ எல்லாமும் துதி கனமகிமை உமக்கு. ஓ நீரே ராஜாவே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பிரைஸ் தி லார்ட். கர்த்தர் உங்களை ஒருவரை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.